காலையில் நம்ம டென்ட்டுக்கு வெளியில் பாருங்கள், க்ளவுடு நல்லா ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ க்ளவுடுக்கு மேலே நம்ம இருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் InfoTalkies சேனல். நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட்டான டூரிஸ்ட் பிளேசஸ், நிறையா ரெசார்ட்ஸ், டிஃப்ரெண்ட்டான ஹோம் ஸ்டே, ஃபார்ம் ஸ்டே, எக்கோ ஸ்டேன்னு நிறையா பார்த்துட்டு வரோம். அதில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்குறவங்களுக்கு நம்ம வந்து ஆஃபர் ரேட்டில் புக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது தேக்கடியில் இருக்கிற ஒரு டென்ட் ஸ்டே தான் வந்திருக்கிறோம். இந்த டென்ட் ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா குமிழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. ஸோ தேக்கடியிலேருந்து ரொம்ப பக்கம் தான், ஈஸியாக வந்துடலாம். பிளேஸ் இங்கே இருக்கிற பிளேஸ் வந்து லொக்கேஷன் பார்த்திங்கன்னா செமையாக இருக்குது. இந்த டென்ட் ஸ்டேவோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம டென்ட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு நைட் இங்கே கேம்ப் ஃபயர் பண்ணிவிட்டு பார்பிக்யூ சிக்கன் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு வியூ பாயிண்ட்லேருந்து வெளியே பார்த்துக்கிட்டு அந்த டிஜே மியூசிக்லாம் போட்டு டான்ஸ் ஆடிட்டு செமையாக என்ஜாய் பண்ணலாம். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இங்கேயே வந்து ஒரு ட்ரெக்கிங் பண்ணி ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, நம்ம மட்டும் போய் அங்கே குளிப்போம். ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளேஸில் தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். இந்த டென்ட்டில் ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து ஆஃபர் ரேட்லேயும் நம்ம புக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து இந்த டென்ட் வந்து நிறைய பேருக்கு புக் பண்ணி கொடுத்துருக்குறேன். எங்கெல்லாம் செம ரிவ்யூ கொடுத்தாங்க. சரி, உங்களுக்கு வீடியோவில் காமிச்சு நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கிறோம். ஓகே, இந்த டென்ட்டில் செக்இன் பண்ணி எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த டென்ட்டோட செக்இன் டைம் பார்த்திங்கன்னா 3 மணி, அரௌண்டு 3 o'clock to 4 o'clock அந்த ரேஞ்சில் நம்ம வரலாம். பட் நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா நைட் ஆயிடுச்சு. உள்ளே செக்இன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நமக்கு வெல்கம் ட்ரிங்காக மதியம் மாதிரி வந்தோம்னா ஜூஸ் தருவாங்க, நைட்டு மாதிரி வந்தோம்னா டீ காஃபி அது மாதிரி ஒன்று தருவாங்க. இப்போ நம்ம இந்த டென்ட்டோட வியூ பாயிண்ட் ஏரியாவில் தான் இருக்கிறோம். சேர்லாம் போட்டிருக்காங்க, பார்த்திங்கன்னா தெரியும். இங்கேயே வந்து கேம்ப் ஃபயருக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்பீக்கர் இருக்குது. ஸோ ஸ்பீக்கரில் சாங்கெல்லாம் நம்ம ப்ளூடூத்தில் நம்மளோட மொபைல்லேருந்து கனெக்ட் பண்ணி நம்ம கேட்கலாம். பின்னாடி பார்த்திங்கன்னா தெரியும் டென்ட் இருக்குது. இந்த டென்ட்டில் தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ஓகே, அடுத்ததான் நமக்கு வந்து ஃபுட்டு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இங்கே ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 மெனு வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி சிக்கன் கறி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கப்பா மீன் கறி. கப்பானா கிழங்கு, நம்ம மரவள்ளி கிழங்கு சொல்லுவோம்ல, அந்த கிழங்கு மீன் கறி. ரெண்டில் ஏதோ ஒரு மெனு நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதோடு நமக்கு பார்பிக்யூ சிக்கனும் வந்துடும். வாங்க இப்போ அந்த ஃபுட்டு ரெடி பண்ணுறதை போய் நம்ம பார்த்துட்டு வரலாம். ஸோ நம்ம அப்படியே கிச்சன் ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா இங்கே கூட ஒரு டேபிள் 4 சேர் போட்டிருக்காங்க. இங்கேயே சாப்பிட்னா கூட நம்ம சாப்பிட்லாம். இதுக்கு அடுத்ததாக நைட்டு நமக்கு டின்னர் ரெடி ஆகிட்டு இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா கப்பா கிழங்கு, அதாவது நம்ம ஊரில் வந்து மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம், இது இங்கே வந்து கப்பா கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கப்பா கிழங்குக்கு வந்து அதுக்கு வந்து என்னென்னா ஃபிஷ் கறி. ஸோ ஃபிஷ் வந்து ரெடியாக வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்தா பார்த்திங்கன்னா சப்பாத்தி, அதுக்கு வந்து சிக்கன் கறி, சிக்கன் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா பார்பிக்யூ செய்கிறதுக்கு மேன்ட்ரேட் பண்ணி எல்லாம் வச்சுருக்காங்க. ஓகே, நீங்கள் இதெல்லாம் செய்கிறத நம்ம அப்படியே பார்ப்போம். கப்பா நல்லா வேக வச்சுட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறாங்க. அண்ணா வந்து மீன் கறி செமையாக செஞ்சிட்ருக்காரு. ஓகே, மீன் கறி ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே போய் நம்ம டென்ட்டோட நைட் வியூவெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். நைட் வியூவில் டென்ட் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதை விட ஆப்போசிட்டில் அந்த வியூவெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். செம்ம லொக்கேஷனில் தான் இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த இடத்துல டேபிள் சேர்லாம் போட்டு கேம்ப் ஃபயர் போட்டிருக்காங்க. பக்கத்துலேயே ஸ்பீக்கர் இருக்குது, டிஸ்கோ லைட்டெல்லாம் இருக்குது. அந்த ஸ்பீக்கரில் நம்மளோட மொபைல்லேருந்து நம்ம கனெக்ட் பண்ணி சாங்ஸ் எல்லாம் கேட்டுட்டு டான்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வர குரூப்பை பொறுத்து அது வந்து டிவைட் பண்ணி கேம்ப் ஃபயர் போட்டு கொடுத்துருவாங்கன்னு சொன்னாங்க. இந்த வழியாக அப்படியே மேலே வந்தோம்னா நம்ம டென்ட்டுக்கு வந்துடலாம். ஸோ இந்த டென்ட்டில் தான் வந்து நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். இது மட்டும் இல்லாமல் மேலேயும் டென்ட் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா தெரியும்,
இதுக்கு மேலேயும் நிறையா டென்ட் போடலான்னு சொன்னாங்க. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே 2 டென்ட் இருக்குது. ஸோ நம்ம வியூவெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நைட்டில் நம்ம இவ்வளோ தான் காட்ட முடியும். நம்ம காலையிலேருந்து ஃபுல் வியூவும் எந்த லொக்கேஷன் இருக்குது அப்படிங்கிறத நான் தெளிவாக உங்களுக்கு காட்டுறேன். நம்ம கேம்ப்ஃபயர் அந்த டெண்டெல்லாம் பார்த்துட்டு வரக்குள்ளே சிக்கன் கறி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கேரளா ஸ்டைலில் இவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. எப்படின்னா சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி அதை வந்து இந்த கிரேவியில் போட்டு செய்கிறாங்க. ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த இடத்துல. சப்பாத்திக்கு டிஃப்ரெண்ட்டான சிக்கன் கறி. இந்த கேம்ப்ஃபயர்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லைவ் பார்பிக்யூ வந்து செய்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம அதை பார்க்கலாம். ஃபைனலாக சப்பாத்தி, சிக்கன் கறி, கப்பா, மீன் கறி, இது கூட ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள் சலாட், பார்பிக்யூ சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சப்பாத்தி, சிக்கன் கறி இல்லைன்னா கப்பா, மீன் கறி, இது 2ல் ஏதோ ஒன்று நமக்கு மெனுவில் வரும். அது கூட மற்ற ஐட்டமெல்லாம் வந்துடும். ஓகே, நம்ம எல்லாமே சாப்பிட்லாம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா கேரளா ஸ்டைலில் வந்து செஞ்சுருக்காங்க. நீங்கள் எல்லோரும் கேட்பீங்க, என்ன உங்களுக்கு மட்டும் 2 மெனுவும் இருக்குன்னு சொல்லி. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக அவங்ககிட்ட சொல்லி தான் 2மே நான் அப்படியே குக் பண்ண சொன்னேன். ஸோ நமக்கு 2மே கிடச்சிருக்கு. ஸோ இதில் நிறைய பேருக்கு வந்து இந்த கப்பா மீன் கறி வந்து புதுசாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது நான் வந்து கேரளாவில் இருக்கனால நான் சாப்பிட்ருக்கேன். உண்மையிலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கேரளா ஸ்டைலு. ஸோ அதனால் நீங்கள் வரும்போது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட சப்பாத்தி இல்லை சிக்கன் கறி வேணாலும் நீங்கள் அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சிக்கன் கறி சமைக்கும்போது பார்த்துருப்பீங்க, இது வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தாங்க. இதுவும் கேரளா ஸ்டைலில். எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ இதோட நமக்கு பார்பிக்யூ இருக்குது. ஸோ இதில் மெயினாக என்னென்னா, நம்ம இங்கே வந்து இந்த வியூ பாயிண்டில் சேரில் உட்காந்துக்கிட்டே இந்த வியூவிலேருந்து சாப்பிட்றது செம்மையாக இருக்கும். ஸோ உண்மையாக ஒரு சூப்பரான ஆம்பியன்ஸில் வந்து நம்ம ஸ்டே பண்ணி சாப்பிட்லாம். நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் பேச்சுலராக வந்தாலோ இல்லை ஃபேமிலியாக வந்தாலோ டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஓகே, சாப்பிட்டு நம்ம போய் படுக்கலாம். காலையிலேருந்து உங்களுக்கு ஃபுல் வியூ. மெயினாக பார்த்திங்கன்னா இங்கே ஒரு வாட்டர் ஃபால் இருக்குது. அங்கே ஒரு சின்ன ட்ரக் பண்ணி போய் நம்ம குளிக்கலாம். மேலே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அங்கேயும் போய் பார்க்கலான்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கெல்லாம் எதுவும் சார்ஜ் கிடையாது. நம்ம என்ன புக் பண்ணுறோமோ அதோடு சேர்ந்து தான் வரும். ஓகே, நம்ம தூங்கி எழுந்து காலையில் வாட்டர் ஃபாலில் போய் குளித்து அதை என்ஜாய் பண்ணுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். நைட்டு செம்ம கிளைமேட், செம்ம குளிர், நல்லா மிஸ்ட்டாக இருந்தது இந்த இடமெல்லாம். காலையில் பாருங்கள் எப்படி கிளைமேட் இருக்குன்னு. டென்ட்டில் நல்ல ஸ்டே. அங்கே பாருங்கள் மேகமெல்லாம் அப்படியே படர்ந்து இருக்குது. நம்ம ஸ்டே பண்ணிக்கிற இடம் நைட்டு உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சுதான்னு தெரில. டென்ட்டு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லும் அப்படியே பள்ளத்தாக்கா செம்ம வியூவாக அப்படியே அந்த மேகங்களெல்லாம் படர்ந்து இருக்குது. ஸோ மேகத்துக்கு மேலே நம்ம இருக்கிறோம், பார்த்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நான் அப்படியே இந்த டென்ட்டோட ஃபுல் வியூவும் என்னென்ன டென்ட்டு எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த பிளேஸில் இருக்குது அப்படிங்கிறத ஒரு வார வியூவாக நான் காமிச்சிட்றேன். இந்த மெயின் ரோடு வழியே தான் வரணும். இதுதான் வந்து டென்ட்டுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸ். இதில் அப்படியே வேகமாக வந்தீங்கன்னா பார்த்திங்கன்னா பார்க்கிங், பைக்கு காரெல்லாம் பார்க் பண்ணிக்கலாம். இங்கேயும் பார்க் பண்ணிக்கலாம், இங்கே சைட்லேயும் இடம் இருக்குது, அங்கேயும் நம்ம பண்ணிக்கலாம். அப்படியே மேலே வந்தீங்கன்னா இங்கே எங்களோட கிச்சன் ஏரியா இருக்குது. இங்கேயும் டென்ட்டெல்லாம் போடுவாங்க, உள்ளுக்குள்ளே இருக்குது. இங்கெல்லாம் வந்து நம்ம டிஃபன் சாப்பிட்றது அது மாதிரிலாம் சாப்பிட்லாம். சார்ஜ் பண்ணுறது ப்ளக் பாயிண்ட் எல்லாம் இங்கே இருக்குது, இங்கே வந்து நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே பார்த்திங்கன்னா டென்ட்டுக்குள்ளே போகிற வழி. இங்கெல்லாம் மூங்கிலெல்லாம் அந்த சேர் மாதிரி போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டாக பார்த்திங்கன்னா வியூ பாயிண்ட் ஒன்று இங்கே வச்சுருக்காங்க. இந்த வியூ பாயிண்ட் இங்கே செமையாக இருக்கும். இங்கே தான் வந்து நைட்டு வந்து கேம்ப் ஃபயர் நமக்கு டின்னர்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த டேபிள் சேர் போட்டிருக்காங்க பாருங்கள். நைட் இதில் தான் நமக்கு வந்து கேம்ப் ஃபயர் போட்டிருந்தாங்க. சரி, மழை வந்து நனைஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வியூ பாயிண்ட்லேருந்து நின்று பார்க்குற வியூ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஃபுல்லும்
டெப்த்தாக இருக்கும். சூரியன் வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கேருந்து நம்ம பேசணும்னா நமக்கு திரும்ப எக்கோ அடிக்கும். நான் சும்மா பேசி பார்க்குறேன் பாருங்கள். தமிழ் InfoTalkies எக்கோ அடிச்சது உங்களுக்கு கேட்டுதுங்களா? ஸோ இது ஒரு எக்கோ பாயிண்ட்டாகவும் நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து கொடைக்கானல் அது மாதிரியான ஏரியாவில் தான் இருக்கும். தேக்கடியில் இந்த இடத்துல நின்று நம்ம வந்து பேசணும்னா நமக்கு வந்து எக்கோ அடிக்கும். தூரமாக பாருங்கள், நல்லா இங்கெல்லாம் மேகம் அப்படியே படர்ந்து இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் மேகம் நல்லா படர்ந்துருக்கு. இந்த வியூ பாயிண்ட்லேருந்து அப்படியே மேலே பார்த்திங்கன்னா டெண்டிங்கெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு ஃப்ரேம் வந்து ரூம் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அது இப்போ தான் பில்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. 1 or 2 வீக்கில் அது ரெடி ஆயிருன்னு சொல்லியிருக்காங்க. மேலே பாருங்கள், இங்கே தான் டென்ட்டு முன்னாடியே போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த இந்த பக்கம் வந்து பாத்ரூம் இருக்குது. ஸோ நம்ம ஃபேமிலியாக வந்தாலும் பாத்ரூம் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப பயப்பட தேவையில்லை. ஏன்னா மெயினாக ஃபேமிலியாக வரவங்க வந்து பாத்ரூம் தான் செக் பண்ணுவாங்க. ஸோ இங்கேயே பாத்ரூம் பக்கத்தில் இருக்குது. இந்த டென்ட்டில் தான் நம்ம வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். சரி வாங்க மேலே போய் அந்த டென்ட்டை பார்த்துருவோம். நைட்டில் இந்த லைட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ பார்க்கவே செம்மையாக இருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா 3 டென்ட் இருக்குது. இதுக்கு அடுத்து தான் மேலே ஒரு டென்ட்டு போட்டிருக்காங்க. அது வந்து ஃபேமிலி டென்ட்டு. இதுக்கு மேலே நிறையா ப்ளேஸ் இருக்குது. நிறையா பர்சன்ஸ் வரும்போது மேலே போடுவோன்னு சொன்னாங்க. இந்த பக்கமாக பார்த்திங்கன்னா இங்கே 2 டென்ட்டு போட்டிருக்காங்க. ஸோ பாருங்கள், இங்கேருந்தும் நம்ம அப்படியே வெளியே வியூ பார்க்கலாம். செமையாக இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா நான் பாத்ரூம் இருக்குதுன்னு சொன்னேன், அதுவும் உங்களுக்கு காமிச்சிட்றேன். ரெஸ்ட் ரூமெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளீனாக செமையாக இருக்குது. இதுவும் பாருங்கள். ஸோ 2 ஒன்றாவே பார்க்கலாம். ஸோ ரொம்பவே க்ளீனாக நீட்டாகவே இருக்குது. தண்ணி எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த டென்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா 3 பேர் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரியான டென்ட். இந்த டென்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபேமிலி டென்ட். 5-6 பேர் வரையும் ஸ்டே பண்ணிக்கலாம். இது ஃபேமிலிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தனியாக ப்ரைவசியாக பண்ணி கொடுத்துட்டாங்க. சரி வாங்க ஒரு டென்ட்டோட ஓவர்வியூ பார்த்துடலாம். உள்ளே எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி வந்து டென்ட்டோட வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ உள்ளே எப்படி இருக்குன்னு இருந்தாலும் நான் காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா மேலே ஒரு லேயர் இருக்கும், உள்ளுக்குள்ளே ஒரு ஜிப் இருக்கும். ஸோ இது ஓப்பன் பண்ணோம்னா உள்ள டென்ட்டு நமக்கு தெரியும். உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெட்டு போட்டிருக்காங்க, பில்லோ வச்சுருக்காங்க. நாங்கள் 2 பேர் நல்லா 2 பில்லோ. அங்கே பார்த்திங்கன்னா பெட்ஷீட் இருக்குது. ஸோ டென்ட் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு காமிச்சிட்றேன். ஸோ இதில் நல்லா 3 பேர் நீட்டாகவே போட்டுக்கலாம். அந்த பக்கம் ஸ்பேஸ் இருக்குது, இந்த பக்கம் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இந்த டென்ட்லேருந்து அப்படியே வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, இந்த டென்ட்டோட ஓவர் வியூ, மார்னிங் வியூவெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்ததாக இந்த ஸ்டேலியே ஒரு ட்ரக் பண்ணி போய் ப்ரைவேட்டான வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கிற மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் இன்க்ளூடாக இருக்குது. ஸோ அந்த வாட்டர் ஃபால்ஸில் வந்து குளிக்கிறது வந்து செமையாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ட்ரக் பண்ணி போகிறதும் செமையாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ ஒரு அட்வென்ச்சராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு செமையாக இருக்கும். சரி வாங்க நம்ம அந்த ட்ரக் பண்ணி போய் அந்த ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் எப்படியெல்லாம் இருக்குன்னு பார்த்துருவோம். மார்னிங் டைமில் போய் நம்ம குளிக்கிறது வந்து செமையாக இருக்கும். அதுவும் மார்னிங் டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் வந்து நம்ம ட்ரக் பண்ணி போகிறதும் செமையாக இருக்கும். நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிற அந்த டென்ட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு ரோடு போகுது. இதுக்குள்ளே பாருங்கள் ஒரு சின்னதாக வழி போகுது. இதுக்குள்ளே தான் நம்ம அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போக போகிறோம். பாருங்கள் நல்ல ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது. இங்கேருந்தே அந்த வாட்டர் ஃபால்ஸ் சவுண்டெல்லாம் கேட்குது. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். வழி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், எவ்வளோ டீப்பாக இறங்குதுன்னு பாருங்கள். இது வழியே தான் நம்ம இறங்க போகிறோம். ஸோ ஒரு அட்வென்ச்சர் மாதிரியான ட்ரக்குன்னு சொன்னாங்க. சரி வாங்க ட்ரை பண்ணுவோம். ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாட்டர் ஃபால் இருக்குது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வாட்டர் ஃபால். நம்ம வர இந்த ட்ரெக்கிங்கில் 2 வாட்டர் ஃபால் வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் ஃபால்
பேசுறது உங்களுக்கு கேட்கலான்னு கூட தெரியல. வாட்டர்ஃபாலோட சவுண்ட் அப்படியே இருக்கு. ஓகே, நம்ம போய் குளிச்சு ஸ்டார்ட் பண்ணுவோம். செம்மையாக ட்ரெஸ் பண்ணி வந்து சூப்பரான வாட்டர் ஃபால்ஸில் குளித்தோம். உண்மையாலுமே செம்மையாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் என்ஜாய் பண்ணோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் வந்து குளித்தோம். ரொம்ப டயர்டாகிடுச்சு, பசி எடுத்துச்சு. சரி, நம்ம அங்கேருந்து கடையில் போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். ஓகேவா? பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பம், முட்டைக்கறி, அதோட டீ வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வரும்போது சப்போஸ் நீங்கள் வந்து வெஜ்ஜாக இருந்தீங்க அப்படின்னா வெஜ்ஜு குருமா வச்சு கொடுத்துருவாங்க. இதையோட வேறு இடியாப்பம், கடலைக்கறி இது மாதிரி எல்லாம் கூட வச்சு தருவோம்னு சொன்னாங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒரு மாதிரி மெனு டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பாங்க. ஸோ நமக்கு இன்றைக்கி கிடைச்சது அப்பம், முட்டைக்கறி. சாப்பிடுவோம். இந்த டென்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 4 ஃபேமிலி வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. நம்மளோட யூடியூப் சேனலில் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்மளை காண்டாக்ட் பண்ணாங்க. நம்ம தான் வந்து புக் பண்ணி கொடுத்தோம். ஸோ இந்த பிளேஸ் எப்படி இருக்குது, இங்கே இருக்கிற ஃபுட்டு, லொக்கேஷன், இவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம இவங்ககிட்டே கேட்டுருவோம். ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். நாங்கள் சென்னையில் வந்திருக்கோம். ஜென்ரலாக யூடியூப்பில் வந்துட்டு ரிவ்யூ பார்த்துட்டு இருந்தோம். லைக் கேரளா சைடில் எங்கேயாவது போகலாம், எங்கே போகலான்ற மாதிரி ரிவ்யூ பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தப்ப சாரோட வீடியோ பார்த்தோம். ஓகே, நல்லா இருந்துச்சு. அவர் சொல்லியிருந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஓகே, ஒரு ட்ரை பண்ணலாம், எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, இந்த இடம் வந்ததில்லை. 10,000 சொல்கிறாங்க, எப்படி இருக்கோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம். பட் நாங்கள் நினச்சதை விட 200% எங்களுக்கு பெஸ்ட்டாக தான் எல்லாமே இருந்துச்சு. சத்தியமாக சொல்லணுன்னா இந்த இடத்துக்கு வந்துட்டு நிறைய விஷயம் எங்களுக்கு பெஸ்ட்டுன்னு தோணுச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த லொக்கேஷன் வேறு லெவல் லொக்கேஷன். நான் சும்மா சொல்கிறதுக்கு இல்லை, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா சத்தியமாக நீங்கள் ரொம்ப மெய் செலுத்து போயிடுவீங்க. இந்த ஒரு இடத்த நம்ம லைஃப் டைமில் ஒரு வாட்டியாக வந்துடணுன்ற மாதிரி ஒரு லொக்கேஷன். நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வந்து ஒரு ஹில் டாப்பில் இருக்கீங்க, அந்த டாப்பில் ஒரு டென்ட் ஹவுஸ் கட்டி நீங்கள் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ சச் எ ஒண்டர்ஃபுல் பிளேஸ் ஆக்சுவலாக நீங்கள் சொல்லணுன்னா. இங்கே வந்து பார்த்தப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. வெளியே வந்து எவ்வளோ குளிர் இருந்தாலும் டென்ட்டில் வந்துட்டு நல்ல கம்ஃபர்டபுளாக ஜாலியாக இருந்தோம். இந்த டிஸ்கவரி நேட்ஜியோலலாம் பார்க்குறப்போ இவங்க மட்டும் எப்பட்றா இப்படியெல்லாம் இருக்காங்க, நம்மளால் முடியலையேன்னு தோணும். ஆனால் அந்த இதெல்லாம் வந்துட்டு இங்கே பிரேக் ஆகி நம்மளும் அந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சரஸான ஒரு ட்ராவலாக இது இருந்தது. சூப்பராக இருந்தது. அது என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து சூப்பராக இருந்தது. காம்ப்ரமைஸே இல்லை, எதுலேயுமே காம்ப்ரமைஸ் இல்லை. நைட்டு கேம்ப் ஃபயர், அதுவும் செம ஜாலியாக இருந்தது. எல்லாமே நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. சேஃப்டின்னு அதாவது சேஃப்டிக்கு எந்த இதுவுமே இல்லை, நல்லா சேஃபாக இருக்குது. எல்லாமே இவங்களே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ சேஃப்டிக்கு வந்துட்டு எந்த பயமுமே வேண்டாம். ஃபேமிலியாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஃபுட்டு வந்து சான்ஸே இல்லை. ஐயோ, எக்ஸலண்ட் டேஸ்ட்டு. வீட்டில் கூட நம்ம இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சாப்பிட்ருக்க மாட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டு. நான் எனக்கு பொறுக்க முடியாமல் நான் ரொம்ப பாராட்டிட்டேன் அவர் செஃப்பையை. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃபுட்டு. ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. நீங்கள் ப்ரைவேட் நல்லா இருக்குது. ரொம்ப நம்ம பீஸ்ஃபுல்லாக குளிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் வந்து பாருங்கள். இந்த அளவுக்கு லவ்லியான பிளேஸ் நான் வந்து இது வரைக்கும் நான் லைஃப் டைமில் பார்த்ததில்ல. உண்மையில் நைட்டெல்லாம் சூப்பர்ப்பா. ஒரு பயம் கூட கிடையாது. லேடிஸும் தனியாக இறங்கி போகலாம் வரலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இதில் ஓகே. நான் பெரியவங்களா இருந்து சொல்கிறேன், நைட்டெல்லாம் ஃபேமிலி தங்குறதுக்கு, பெரியவங்க தங்குறதுக்கு எல்லாமே யூஸாக இருக்குது. குழந்தைங்களும் பயம் இல்லை, குழந்தைங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அதுவும் பரவாயில்ல தான். எந்த ஹெல்ப் பண்ணால் பண்ணுறாங்க, கூடயே தான் இருக்காங்க, பக்கத்துலேயே தான் இருக்காங்க, எல்லாமே பண்ணுறாங்க. வசதி எல்லாமே நம்ம வீட்டில் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. எனக்கு அதான் ஓவரால் வந்துட்டு ஊட்டி கொடைக்கானல் அதை விட ப்ளஸ் இன்னொரு 2 டைம்ஸ் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. எல்லோரும் வர வேண்டிய இடம், என்ஜாய் பண்ணலாம். அடுத்ததாக இன்னொரு கொஸ்டின். நம்ம சேனல் மூலிமா வந்தீங்க. ஸோ சேனல் வந்து உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கா, வீடியோஸ் பார்க்குறது, இல்லை ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுமா, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது என்னன்னாக்கா நம்மளுக்கே நிறைய பிளேசஸ் தெரியாது. ஏன்னா வீடியோஸ் எல்லாம் பார்த்து ஏன்னா இவங்கெல்லாம் வந்துட்டு போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அப்போ தான் வீடியோவில் யூடியூப்பில் போடுறாங்க. ஸோ அதை பார்த்து நம்ம வர்றதுனால நம்மளுக்கே ஒரு ஐடியா இருக்கும். ஸோ போகும்போது என்ன ப்ரிப்பேராக இருக்கணும், என்ன கொண்டு போகணும், இதெல்லாம் அதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ரிவ்யூஸ் வீடியோ பார்க்கறது பெஸ்ட்டு. பார்த்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி வரலாம். இல்லை இவரோட சேனலில் இருக்க இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நார்மலாக நிறைய யூடியூப் சேனல்ஸ் என்ன பண்ணுவாங்க, ரேண்டமாக அவங்களே ஒரு இடத்துக்கு போவாங்க, போயிட்டு சும்மா ஒரு ப்ரமோஷன் ஒர்க் மாதிரி அந்த ரெசார்ட் பற்றி பேசுவாங்க, அந்த பிளேஸை பற்றி பேசுவாங்க. பட் ப்ரோ எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர் ஃபேமிலியோடு போயிட்டு எங்கேனாலும் அதை ஃபேமிலியோட அவளோட பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு இஃப் இட் இஸ் கம்ஃபர்டபுள், இது அவருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், எனக்கு பின்னாடி இருக்க என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா மட்டும்தான் அவர் அதுக்கப்புறம் அதில் ஒரு ப்ராப்பர் வீடியோ போட்டு நம்ம எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. ஸோ அந்த ஒரு விஷயத்தினாலே நீங்கள் இவர் வீடியோஸை பார்த்து எங்கேனாலும் தாராளமாக வரலாம். ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். நல்லா என்ஜாய் பண்ணீங்களே? பக்காவாக என்ஜாய் பண்ணும். ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே எல்லாருமே யார் வரனாலும் இவங்க தான் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு. ஓகேங்களா? தாராளமாக வரலாம். ஓகே, இருக்கும் நாங்கள் கேரண்டி உங்களுக்கு. எல்லோரும் கிட்ஸோட எல்லாம் வந்ததுனால உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்ம வீடியோ போட்டு ஒரு வியூஸ் வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கிறதோட ஒரு பிளேஸ் போயிட்டு வந்து கீழே கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த பிளேஸ் போனோம், உங்களோட வீடியோ பார்த்துட்டு போனோம், சேஃபாக இருந்தது அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்குமே ரொம்ப ஹாப்பி. ஓகே, பார்ப்போம் அடுத்த ஒரு பிளேஸில் வந்து நம்ம பார்ப்போம். ஓகே ஓகே, தேங்க்யூ, பாய். நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் முடிச்சிட்டோம், செக் அவுட் பண்ண போகிறோம். ஸ்டே எல்லாம் செம்மையாக இருந்துச்சு. நான் எதுவும் சொல்லணும்னுலாம் சொல்ல, உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். நல்ல ப்ரைவேசியான சூப்பரான ஒரு லொக்கேஷன் வியூ இருக்கிற ஏரியாவில் தான் நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம். அடுத்தது இதோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1500. அதாவது நம்ம சேனல் வழியாக புக் பண்ணால் இதுலேருந்து அமௌண்ட் வந்து கம்மியாக உங்களுக்கு கிடைக்கும். ஆஃப் ரேட்டில் நம்ம புக் பண்ணி தருவோம். நீங்கள் வர ஆளை பொறுத்து 2 பேர் வந்தால் ஒரு ரேட், 5 பேர் வந்தால் ஒரு ரேட், 10 பேர் வந்தால் இல்லை குரூப்பாக 20-30 பேர் வந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ரேட் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். ஸோ உங்கள் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் வீடியோ டெஸ்கிரிப்ஷன்லையும், அதை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருவேன் ஆஃபர் ரேட்டில். அதாவது இந்த 1500 ரேட்டே பார்த்தீங்கன்னா ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். என்னென்னா இந்த அமௌண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வெல்கம் ட்ரிங்க் தருவாங்க, டென்ட்டில் ஸ்டே பண்ணுறது, இங்கே இருக்கிற வியூ பாயிண்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, நைட் டைமில் இங்கே போடுற கேம்ஃபயர், மியூசிக், அந்த டிஜே லைட்டெல்லாம் நம்ம இங்கேயே டான்ஸ் பண்ணுறது, அப்புறம் நைட்டு நமக்கு கொடுக்குற அந்த ஃபுட்டு, அதாவது சப்பாத்தி, சிக்கன் கறி, இல்லை கப்பா, மீன் கறி, அப்புறம் பார்பிக்யூ செஞ்சு தருவாங்க. அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ட்ரக் போகிறோம், ப்ரைவேட் வாட்டர்ஃபால், மற்றவங்க யாருமே வரமாட்டாங்க, போனோம்னா நம்ம மட்டும்தான் குளிப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளேஸில் போயிட்டு நம்ம ட்ரெக் பண்ணிட்டு வருவோம். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு காலையில் நம்ம கொடுக்குற அந்த அப்பம், அந்த கிரேவி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இன்க்ளூட் ஆகிருக்குது. ஸோ நான் நிறைய இடத்து போயிருக்கிறேன். இந்த அளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸ், இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து இந்த அமௌண்ட்டு கொடுக்குறங்கிறது கம்மி தான். நீங்களுமே நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். இது யாருக்கெல்லாம் சூட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வரலாம். என்ன ரீசனாக இங்கே ப்ரைவேசியான இடம், வேறு யாருமே இங்கே வரப்போகிறதில்ல. இங்கேயே பார்க்கிங் ஏரியா இருக்குது, பைக்கு, கார்னு எல்லாமே பார்க் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரைவேசியாக இருக்கும். நீங்கள் ஃபேமிலியாக வரலாம், பேச்சுலர் பார்ட்டி, டுகெதராக, அதாவது ஒவ்வொரு பேட்சுக்கும் வர ஆளு பொறுத்து எங்களுக்கு வந்து கேம்ப் ஃபயர் தனியாக பண்ணி கொடுத்துறாங்க. ஜாலியாக நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் யாராவது வர மாதிரி இருந்தால் நான் நம்பர் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தந்திருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். ஓகே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணிவிட்டு இருங்க. நல்ல ஒரு வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். ஓகே.